12 மணி நடு உச்சி வெயிலில் வந்து மீன் பிடிக்க வந்தால் கடைபிடிக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டிப் நம்பர் 1, தேவைக்கு தண்ணி வச்சுருங்க. பார்த்தீங்களா, 1 2 3 பாட்டிலில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கூலிங் பாக்ஸ் இருந்தால் கூலிங் பாக்ஸ் வாங்கி வச்சுடுங்க. இந்த மாதிரி ஜெல் பேக்குகள் வந்து டிகாத்தலானில் கிடைக்கும். 200-300 ரூபா. இது நீங்கள் ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா கூலிங் ஆயிரும். கொண்டு வந்தீங்கன்னா அந்த பாக்ஸுக்குள்ள வச்சிங்கன்னா தண்ணி வந்து கூலிங்காக இருக்கும். ரொம்ப முக்கியம், எப்போவுமே ஹைட்ரேட்டட் தண்ணி வந்து நம்ம தேவைக்கு குடிக்கணும். அது வந்து முதல் முக்கியமான விஷயம். பேசாமல் ஜிடி ஐஸ்கிரீமுங்கிற டாப் வாட்டரில் ஒரு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் களத்தை பார்த்தா தெரியும், கரை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மணல் ஆயிடுச்சு. கடல் வந்து அந்த கொஞ்சம் தூரத்தில் அடிக்குது. அங்கே தூரத்தில் கடல் அடிக்குது. அது வரைக்கும் லூர் அடித்தா வந்து வாய்ப்பு அதிகம். அதை கொஞ்சம் டிஸ்டன்ஸாக காசு பண்ணணும். கடல்லேருந்து காற்று வந்து நம்மளை நோக்கி அடிச்சிட்ருக்கு. அங்கே உள்ள மீன் ஆக்டிவிட்டியும் தெரியுது. நல்லா மாற்றணும் வராமல் பண்ணிடுது. நான் காற்று பார்த்து தான் விண்டிங்கிற ஆப்பில் காற்று பார்த்து தான் வந்தேன். எனக்கு கண்டிஷன் மோசம்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு எப்படி இந்த மாதிரி இதில் ஃபிஷ் பண்ணுறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது, இப்படிங்கிற சில இன்ஃபர்மேஷன்ஸ் தரணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு ஷூட் பண்ணணும்னு வந்தது. பார்ப்போம், நம்பிக்கை இருக்குது. இந்த லூர் பார்த்தீங்கல்ல, தண்ணி மேலே வந்து அப்படி ஸ்கிப் ஆகி வருது இல்லை, நல்ல வேகமான ஆக்ஷனில் வரும். நம்மளுடைய பாறை மீனுக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்ஷன். லூர் கேஷ் பண்ணுறதே பயங்கர சவாலாக இருக்கு. டிப் நம்பர் 2 பார்த்தீங்கல்ல, சன்கிளாசஸ். நல்ல குவாலிட்டியான போலரைஸ் சன்கிளாசஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சன்கிளாசஸ் என்ன பண்ணோம்னா, இந்த ஒன்று வந்து நமக்கு வெயிலில் நிற்கிற இடத்துல இந்த கண்ணில் வந்து இதாடி அடிக்காதது பார்த்தோம்னா, அது மாதிரி இந்த நீரில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை வந்து ரொம்பவே தடுக்கும். சன்கிளாசஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் டிப் நம்பர் 2, போலரைஸ்டு சன்கிளாசஸ். கண்டிப்பாக வெயிலில் நிற்கிறதுல ஒன்று வாங்கி வச்சிடுங்க. டிப் நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நல்ல தொப்பி இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெஷ் மாதிரி இருப்பாங்க. நம்ம ஓட்டையா இருக்கு பார்த்தீங்களா, நல்லா காத்தோட்டமா இருக்கும். அதே நேரத்தில் வெயில வந்து நமக்கு தடுக்கும். தொப்பி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளவுக்கு நம்ம சன்கிளாஸ் போடுறோமோ அது மாதிரி நம்ம தலையில வந்து எப்பவுமே ஹீட் அதிகம் படக்கூடாது. தொப்பி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இதுதான் டிப் நம்பர் 3. ஒரு விஷயம் சொல்றாங்க கைஸ், இன்னைக்கு கரெக்டாக நம்ம லூரை ஸ்ட்ரைக் சவுண்ட்ல காசு பண்ண மீன் அடிக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஸ்ட்ரைக் சவுண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை, இங்கே மீன் வர்றதோட இங்கே மீன் வரலன்னு சொல்லல. அங்கிட்ட அந்த அலை மறியுது பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து நல்ல பொட்டன்ஷியலான இது. பட் என்னன்னா, அலை ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கனால, அதுவும் நான் ஒத்தையிலே வந்திருக்கனால நான் அங்கே போய் ரிஸ்க் எடுக்க மாட்டேன். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி அங்கே பாருங்க, வெயிட் ஃபிஷ்லாம் செம்ம அடிக்குது. அங்கிட்ட அந்த சைடில் கண்டிப்பாக ஜிடி இருக்கு, இல்லைன்னு இல்லை, கண்டிப்பாக இருக்கு. நான் சொல்லல, மீன் அடிக்கிற இடத்துக்கு நம்ம எப்படி இந்த லூரை வந்து கரெக்டாக எரிகிறோங்கிறது தான் பெரிய சவால். டிப் நம்பர் 4, இந்த மாதிரி வந்து பேக்லாவாங்கிற இந்த மாதிரி பேக்லாவா பேந்தானான்னு சொல்ற இந்த மாதிரி கழுத்தோட சேர்த்து போடுறது. என்ன பண்ணுவோம்னா, இந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்து நம்ம மூக்கு வரைக்கும் நம்ம மூடி எடுத்துடலாம். பார்த்தீங்களா, தொப்பியும் வச்சுட்டோம்னா ஃபுல்லா மூடிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல அதிகமாக சூரிய வெளிச்சம் டைரக்டா படுறதுக்குள்ள எந்த இடம் இருக்காது. நம்மள பல பேர் வந்து ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற ஆட்கள். அப்போ வந்து நம்ம அதிகமா வந்து ஃபீல்ட் இல்லாததுனால நம்ம உடம்பு வந்து ஹீட் ஸ்ட்ரோக், இந்த ஸ்கின்ல எல்லாம் டேமேஜ் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி உள்ள ஐட்டத்தை கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. டிப் நம்பர் 6, இந்த மாதிரி வர நேரத்துல முன்னாடி வந்து நல்ல தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வச்சிருங்க. நம்ம கலாச்சாரத்துல நமக்குன்னே இருக்க வந்து முக்கியமான சன்ஸ்கிரீன் வந்து இந்த தேங்காய் எண்ணெய். முடிஞ்ச தேங்காய் எண்ணெய் மூஞ்சில எல்லாத்தையும் தடவி வந்துருங்க. இல்லைன்னா தலைக்கு வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு குளிச்சுட்டு வர்றது வந்து நல்ல இதா இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா வந்து ஹீட்டை ரெசிஸ்ட் பண்ணும். ரொம்ப முக்கியமான டிப்பு இல்லை ஒண்ணு. டிப் நம்பர் 7 பாத்தீங்கன்னா,
எனக்கு வீடியோ வச்சு இது பண்ண முடியல. இந்த மாதிரி ஏதாவது உள்ள ஜெல்லு ஏதோ படத்துக்கெல்லாம் கிடையாது கைஸ். எதுவும் கூச்சப்படாம நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கண்ணாடி போடுற நேரத்துல கூட நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஸ்கின் ரெஃப்ரெஷ் பண்ற மாதிரி உள்ள நேச்சுரல் லெவலில் ஏதாவது சிம்பிளான ஜெல்லு நீங்க வாங்கி போட்டீங்க நல்லா இருக்கும். ஒன்னும் ஜெல்லொன்னும் வேணாம், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டா போதும். என்ன மேக்ஸிமம் என்னன்னா ஹீட் வந்து டைரக்டாக நம்ம உடம்புல பென்ட்ரேட் ஆகாத இருக்கிற மாதிரி உள்ள இந்த மாதிரி ஜெல்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லது. நம்ம ஜிடி ஐஸ்கிரீம்ல எதுவும் பெரிய சக்சஸ் இல்லை. அதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா நம்ம ஹால்கோ பிராண்டோட இதோட 30 கிராம்ல வந்து நீங்க பாத்திருப்பீங்க நம்ம ஜிடி பிடிச்சிருப்போம் சர்ஃப்ல. அது 40 கிராம் ஸ்பூன் லூர் நான் யூஸ் பண்றேன். ஏன் 40 கிராம் யூஸ் பண்றேன்னா நீங்களே பாத்தீங்களே எனக்கு காத்து எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கு. இப்போ அதை ஈடுகட்டுற மாதிரி 40 கிராம்ஸ் ஸ்பூன் லூர் யூஸ் பண்றேன். கடலும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொந்தளிப்பா தான் இருக்கு. இதுக்கு எல்லாம் காசு பண்ண. ஆனா எனக்கு என்ன நம்பிக்கைன்னா இந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான நாட்கள்ல நல்ல தரமான மீன்கள் அடிக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. நம்பிக்கையா நம்ம காசு பண்ணுவோம். கடல் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்ப மேல நல்லா ஏறிட்டு நான் வந்த நேரத்துல நான் கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்கேன். தண்ணி ஓரளவுக்கு இங்க கவர் பண்ணி இருக்கு. செலவு பாத்தீங்களா நேர்த்தியா எவ்வளவு தூரம் காசு பண்ண முடியுது. சுத்தமா எதுவும் இந்த மாதிரி இல்ல. சரி ஓகே, ஒரு ரவுண்ட் அடிச்சு நம்ம களவாஞ்ச புள்ளியாவது பார்ப்போம். புரியுதா? நம்பிக்கை தான் தும்பிக்கை. ஏய் ஏய் உப்பும் சீனியும் போட்ட லெமன் வாட்டர் இதில் ஒரு 2 சிப் அடிச்சோம். பிளாஸ்டிக் போட்டு எதுவும் நடக்காதனால மைதா மாவு வச்சு மடவே இருக்கிறத வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்ட போகிற இப்போ ஒரு நல்ல மீன் அடிச்சு மிஸ் ஆச்சு. பெயிட் ஃபிஷிங் சும்மா எதேச்சியாக போட்டது ஏதோ மீன் நல்லா கடிச்சு மிஸ் ஆச்சு. இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி கடைசியில் நம்ம அந்த ஊடான்னு சொல்லுவாங்கள்ல, ஊடா மீன் தானே அது. இன்னும் ஒன்று கிடச்சிருக்கு. எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணி என்ன பண்ணலாம். அழகா இருக்கும் இவனை. சரி விட்டுருவோம்ப்பா, இன்னொரு நாள் ஆள் கிடச்சா பார்ப்போம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், அடுத்த வேலையெல்லாம் வாங்க கேட்கல. நேரம் இது பண்ணோம். சீசன்